வெல்கம் பேக் டு அவர் சேனல் பவித்ராசாந்தி vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேரும் வந்து வீடியோ பண்ண போறோம். அது வந்து ஒரு விசேஷ நாளுக்காக நமக்கு வந்து வரப்போறது வந்து விநாயக சதுர்த்தி. எந்த பண்டிகை செய்யலனாலும் விநாயக சதுர்த்தி வந்து கண்டிப்பா எல்லாருமே செஞ்சுப்பாங்க. ஏன்னா குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி சொல்லி அப்படிதானே குழந்தைங்களுக்கு படிப்பாங்க, படிப்புக்காக ஒரு சுபகாரியம் நடக்கணும்னால எல்லாத்துக்குமே வந்து விநாயகரை ரொம்ப கூப்பிடுவாங்க. அது வந்து ஒரு கொல்கட்டை வந்து ரொம்ப விசேஷம், பிடிச்ச பிரசாதம் வந்து சொல்லுவாங்க விநாயகருக்கு. வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து கொல்கட்டை பாயசம் செய்ய போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கு பிடிச்ச கொல்கட்டை பாயசம். கொல்கட்டை செய்வோம், கொல்கட்டை பாயசம் கூட பிரசாதம் வச்சு விசேஷம் சொல்லுவாங்க இல்லையா, அதனால அது டேஸ்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதில் என்னன்னா நோ மில்க் சாந்தி, பால் ஊற்ற மாட்டோம், அந்த கொல்கட்டை ஆவிரி பிடிக்க மாட்டோம், அப்புறம் என்னதான் சொல்ல மாட்டேன்னு நோ சுகர், சுகர் கூட போட மாட்டோம். ஓகேவா? நார்மல் பாயசம்னா எனக்கு தெரியும், கொல்கட்டை பாயசம். ஆனால் நிறைய வாட்டி செஞ்சிருக்கேன், நார்மலாக சாப்பிட்றது சார். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்திக்காக வந்து இது செய்வாங்க, நீங்க எல்லாம் பாருங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்ன அடுப்பண்டு இல்லாம இந்த சோஃபால உட்காந்துட்டு எப்படி செய்றீங்கன்னு உங்களுக்கு டவுட் வந்திருக்கலாம். பட் சொல்றேன், ஏன்னா ப்ராசஸ் இங்க முடிச்சுட்டு அப்புறமா ஸ்டவ் வேண்ட போகலாம்னு சொல்லிட்டு இது பண்றோம். அதுக்காக வந்து ஃபர்ஸ்ட் ரைஸ் பவுடர், அரிசி மாவு எடுத்துருக்குறேன். நான் கடையில தான் பாக்கெட் வாங்கினேன். இந்த ரைஸ் மாவு வந்து நாங்கள் நம்ம நிறைய பேர் இருக்கோம்ல சந்தி, அதனால கப்பு ரெண்டு நார்மல் மெஷர்மெண்ட் கப்புன்னா 2 கப்பு நம்ம இந்த பவுல்ல எடுத்துக்கலாம். நம்மளாம் ரைஸ் ஆற வச்சுட்டு அந்த பவுடர் கூட பண்ணலாம். ஆனால் இன்ஸ்டன்ட்டாக நான் இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்புன்னா 2 கப்பு நான் இந்த பவுலில் எடுத்துருக்குறேன். சால்ட்டு ஒரு பிஞ்சு போட்டுக்கிறேன், சும்மா சால்ட்டு டேஸ்ட்டுக்காக ஒரு கப்பு. இப்போ வந்து இந்த கொல்கட்டை மாவு வந்து சுட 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 தண்ணி ரொம்ப கொதிச்சுட்டே இருக்கு. இந்த தண்ணி மாவு போகும், மாவு போகாது, இன்னும் எனக்கு தெரியாது, அதனால தான் கேட்குறேன். சரி கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏன்னா இது 1/2 கிலோ மாவு. சரி இன்னும் கொஞ்சம் போடுறேன், 1.5 கப்பு. இதோட வந்து அப்போ 3 கப்பு மெஷர்மெண்ட் கப்புலன்னா 3 கப்பு போட்டுக்கோங்க. நீங்க கப்புலன்னா 1 கப்பு கூட போட்டுக்கலாம். ஆனா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடணும் இல்லையா, அதனால வந்து இப்போ இது எதுக்குன்னு சொல்றேன். இப்போ இது வந்து நம்ம ஆவிரிக்கெல்லாம் போட மாட்டோம் இல்லையா, அதனால ரொம்ப சூடா இருக்கு தண்ணி. கொதிச்ச தண்ணி வந்து அது கீழே வச்சிருக்காங்க. கொஞ்சம் கை சுடுவான்னு சொல்லிட்டு இந்த மத்து பின்னாடி இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திட்டு நம்ம கலக்கிக்கணும். ரொம்ப சூடா இருக்கு, கொதிச்சுட்டு அதுல ஊத்தி விட்டாது பிளாஸ்ட் தான். உன்னை கலைய வைக்கிற அரிசி இந்த அரிசி செய்வோம்ல, அப்போ நீ அப்போ மாமனார் தான், அப்போ மாமனார் தான். அடுத்த வாட்டி நம்ம தான் செய்யணும், நம்ம ஸ்டைல் அரிசி காட்ட வேண்டாமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம். இது நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி அந்த கட்டிய அந்த மாதிரி வரணும். தண்ணி நல்லா ஒரு தண்ணி ஊற்றணும். இந்த சூட்லயே வந்து நமக்கு மாவு வெந்து போயிடும், அந்த சுடு தண்ணிலேயே வந்து. தமிழ்நாடு ஸ்டைலா இது? இது ஆந்திரா ஸ்டைல் இல்லை, இங்கதான் செய்வாங்க அதிகமா. தமிழ்நாடு ஸ்டைல் தான் இது. கொல்கட்டை பாயசம்னா எங்க வேணாலும் ஒரே மாதிரி தானே செய்வாங்க. சில பேர் ஆவிரி பிடிச்சிட்டு இந்த கொல்கட்டை எங்க வீட்டுல யாரும் செய்ய மாட்டாங்களா? ஒருவேளை வந்து சில பேர் ஆவிரி பிடிச்சிட்டு அப்புறமா கொல்கட்டை செய்வாங்க. நம்ம ஆவிரி எல்லாம் பண்ண மாட்டோம், ஏன்னா ஈஸியா இருக்கணும் இல்லையா, ஈஸி மெத்தட். இப்போ வந்து நம்ம மாவு பக்குவமா இருக்குது, பக்குவமா வந்து கலக்கிட்டோம் பாத்தீங்களா, சப்பாத்தி மாவு மாதிரி கலக்கிட்டோம். இப்போ நம்ம இது என்ன பண்ணோம், கொல்கட்டை செஞ்சுக்கணும். எனக்கு தெரியாம கேட்டுட்டேன், பத்தாதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. 1 கப்பு போதும்னு நினைக்கிறேன். இது பத்தலன்னு என்ன எடுத்து வச்சிடலாம். இதுல திருப்பி இதுல எல்லாம் எதுவுமே சேர்த்துக்க தேவையில்ல, வெள்ளம் சக்கரை எதுவும் போட வேணாம். எந்த சைஸ்ல பண்ணணும்
கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்டாவது செஞ்சுக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் ஷேப்லாவது செஞ்சுக்கணும். கொஞ்சம் நான் சின்ன சைஸே செய்கிறேன். நல்லா கலந்துச்சு. நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க சரிதா? நல்லா போடுறேன். ரவுண்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா விநாயகருக்கு ரவுண்டு தானே. தெலுங்குலன்னா சொல்லுவாங்க உண்டால மீட்டு தண்டு பொம்பன்னு சொல்லிட்டு. அப்படின்னா உண்டால பாயசம். இந்த மாதிரி செஞ்சுட்டு பாயசம் வச்சு விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லா மாவுமே வந்து இதே மாதிரி செஞ்சுக்கணும். சரி, சாண்டி ரவுண்டை சேர்த்து நான் ஓவல் ஷேப்பை செய்கிறேன். இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சாதான் நமக்கு வந்து பாயசத்துக்கிட்ட போகணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சுக்கணும். எல்லாம் செஞ்சுட்டு காட்டுறோம் பாருங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோம். இது ரவுண்டு செல்தை வந்து கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, இப்போ பாயசம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டவ் எடுத்து போயிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே ரவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். மாவு எல்லாம் வந்து எல்லா மாவும் செஞ்சுட்டோம். இப்போ நம்ம கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ மீதி ப்ராசஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரம் வச்சுக்கிட்டோம். சாந்தி வந்து ஏதோ தேங்காய் கட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்குள்ளே நம்ம வச்சிடலாம். ஒரு 1.5 லிட்டர் வந்து தண்ணி ஊற்றுறேன். இது வந்து இந்த செம்பு வந்து 1 லிட்டர் பிடிக்கும். ஒரு 1/2 லிட்டர் மொத்தம் வந்து 1.5 லிட்டர் ஊற்றிக்கிட்டேன். காஞ்சி தேங்காய் இல்லை, அதனால இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா பாயில் ஆகணும் இது. இதுக்கு வந்து கொஞ்சம் முந்திரியோட ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து சாந்தி இது குட்டியாக நறுக்குது. நான் பெருசாக நறுக்கேன்னா இப்படி நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு குட்டியாக கட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு விஷயம் சொல்லிடுறப்பா. கொஞ்சம் தேங்காய், என்ன தேங்காய் இது, காஞ்ச தேங்காய்னாலும் சரி பச்சை தேங்காய்னாலும் சரி, கொஞ்சம் மிக்சியில் போட்டுக்கிட்டேன். அதுக்கு வந்து ஒரு 4 ஏலக்காய் இதுலேயே போட்டுக்கிட்டு, இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக வந்து 4 பிளெண்ட் பண்ணிக்கிட்டோன்னா துருனா மாதிரி ஆகிடும் இல்லையா கொஞ்சம் போடுறதுக்கு. அது இருக்கட்டும், ஃப்ரை பண்ணி போடுறேன். அங்கங்கே சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது அப்படியே போட்டால் நமக்கு திக்காக வரும், கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. பரவாயில்ல, கட் பண்ண தேவையான அளவு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது நான் மிக்ஸி பண்ணிக்கிறேன். இது வந்து பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளே வாட்டர் நல்லா பாயில் ஆகிட்டே இருக்குது, பார்க்கலாம். நல்லா பாயில் ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சாந்தி நீ போட்டுகிட்டே இரு, நான் போய் ஜூம் காட்டுறேன். இது பாருங்கள், நல்லா வந்து பாயில் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து அந்த தண்ணியில் போட்டுடணும். நம்ம மெதுவாகவே போடு, எனக்கு தெரியல, வீடியோ தெரியல. இப்படி கொஞ்சம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிட்டேன் சிம்மில். இப்போ கொதிக்கிற தண்ணியில் வந்து இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டை போட்டுடணும். ஆவியே பிடிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் போட்டுட்டோம். என்ன சாப்பிட சொல்லு? வெல்லம் ரொம்ப அதிகமாகிடுமா? போதுமா? வேஸ்ட் ஆகாது. இந்த இது கலையக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கணும் அந்த தண்ணியிலேயே. வந்து நிறைய வேணாம், கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப அதிகமாகிடும். அது என்ன பண்ணணும், அப்படியே வச்சிடலாமா? போதும், அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அதான் 1 கப்பு மாவுன்னா சரியாக இருந்திருக்கோன்னு நினைக்கிறேன். பத்தாதன்னு சொல்லி திருப்பி 1/2 கப்பு ஊற்றிட்டேன். இப்போ வந்து கொழுக்கட்டை போட்ட அப்புறம் நல்லா கொஞ்சம் பாயில் ஆகணும். அதை எவ்வளோ செய் போட்டலாமா? வேணாம்
வெல்லம் என்கிட்ட 1/2 கிலோ தான் இருக்கு. ஒரு பானை செய்யலாம். ஒரு பானை அப்புறமா செஞ்சுக்கலாம். பாருங்க நல்லா வந்து பாயில் ஆகிட்டே இருக்கு நம்ம கொழுக்கட்டை. இந்த மாதிரி கொதிச்சுட்டு இதில் வந்து இந்த தண்ணியிலேயே வந்து நல்லா வந்து குக் ஆகணும் நமக்கு கொழுக்கட்டை வந்து. அப்போ கொஞ்சம் கொதிக்க என்ன ஆகும்னா திக்காக வந்துடும் நமக்கு வந்து. இந்த தண்ணி வந்து திக்காயிடும். அதில் மாவு வந்து கொஞ்சம் விட்டுட்டே இருக்கும் இல்லையா. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் திக்காக வரல நம்ம நல்லா பாயில் பண்ணிட்டோம். போடணும் கொஞ்சம், அப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் நமக்கு. போடலாம். நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வந்து நல்லா குக் ஆகிட்டே பாருங்க. நமக்கு வந்து கொஞ்சமாக தான் வந்து அந்த மாவு விடுது. பார்த்தீங்களா வெள்ளையாக வருது தண்ணி. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் குக் ஆயிடுச்சுன்னா நல்லா வந்து நமக்கு திக்கு வேணும்னா கடைசியில் ஊற்றிக்கலாம் அது. அதனால வந்து கொஞ்சம் ஒரு 4 உருண்டை வந்து தண்ணியில் கலக்கிட்டு மாவு ஆகிட்டேன். இது வந்து மெயின் நமக்கு. இது நல்லா குக் ஆகிட்டு நல்லா. ஒரு டவுட்டு கேட்கலாமா? சொல்லுமா, சொல்லு. இது நீ மில்க் சேர்க்கக்கூடாதா? இப்போ நீ சேர்க்கலாம், இப்போ தெரியும் எனக்கு. ஆனால் சேர்த்துக்கலாமான்னு கேட்குறேன். நான் வேண்டாம். ஏன்னா மில்க்கு வேண்டாம் இதுக்கு. நோ மில்க்கு, நோ ஆவிரி, நோ சுகர். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். சிறுபருப்பு எதுவும் வேணாம். இது கொழுக்கட்டை பாயசம். அதனால வந்து எப்படி இருக்கும்னு கேட்குறேன். சேர்த்தா பால் வாசனை வரும். அப்போ பால் பாயசம் கொழுக்கட்டை பாயசம் நமக்கு வித்தியாசமே இருக்காது. நார்மலாக எல்லா பாயசமும் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஓகே, அதனால ஒரு வாட்டி இந்த மாதிரி எத்தனை பேருக்கு இந்த பாயசம் தெரியுமா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸு. தெரியாதவங்க வந்து இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு பிரசாதமாக வந்து சாமிக்கு வைக்கலாம். கொழுக்கட்டை பாயசம் நமக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா செய்வாங்க. இது இங்க வந்து அக்கா கிட்டதான் சாப்பிட்டுருக்கேன் நானு. ஆனா அவங்க பேர் சொல்லக்கூடாதான்னு தெரியல. அதனால பேர் சொல்லலாம். வேணாம், நம்ம கேட்டுட்டு சொல்லிக்கலாம். ஆமா, அப்புறம் உங்ககிட்டதான் இது வந்து நல்லா வந்து குக் ஆகிட்டே இருக்கு பாருங்க. நல்லா வந்து இந்த மாதிரியே வந்து ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வந்து நல்லா குக் ஆகணும். அப்போ வந்து நம்ம திருப்பி இப்போ வெல்லம் சேர்த்திக்கணும். அப்புறம் வெல்லம் ஆட் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வந்து குக் ஆகட்டும். இப்போ நல்லா பாயில் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தெரியுதா சந்தி? நல்லா வந்து திக்காக வந்துச்சு. இப்போ வெல்லம் வந்து 1 கப்பு மாவுக்கு 1 கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இது வந்து 1/2 கிலோக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 1/2 கிலோ எடுத்துட்டா இவளை எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப்பு மட்டும் எடுத்துக்கிட்டோம். அதனால் 1.5 கப்பு மாவு 1 கப்பு போதும். இது வந்து நம்ம வெல்லம் ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் கரையிற வரலாம் நம்ம வெயிட் பண்ணிக்கணும். இது கரைச்சி ஊற்றலாம்னு நினைக்கலாம். இதில் வந்து இது ஒயிட் கலர் வெல்லம் தான், அதான் வெள்ளை வெல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால் சுத்தமான கொஞ்சம் அழுக்கல் தான் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வெல்லம் வாங்கிட்டு வந்தேன். அதனால டைரெக்டாக ஊற்றிட்டேன். இல்லைன்னா கரைச்சிட்டு திக்காக அந்த தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் வந்து அது என்னது வெல்லம் கரையிற வரலாம் வெயிட் பண்ணலாம். இது நம்ம பாவு பிடிச்சி கூட ஊற்றக்கூடாதா? பாவு பிடிச்சி கூட ஊற்றலாம். அதுதான் சொன்னேன் சாந்தி. அது வந்து வெல்லம் நல்ல வெல்லமா. இதில் வந்து எதுவும் டஸ்ட் இல்லை அப்படி சொன்னாங்க. அதனால தான் இது வாங்கிட்டு வந்தேன். இல்லைன்னா கரைச்சிட்டு திக்காக ஊற்றிக்கலாம். இப்போ இது பாயில் ஆகிட்டே இருக்கும் நமக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொஞ்சம் திக்காக வந்துச்சு பாருங்கள். வெள்ளம் கரைஞ்சிச்சு, கொஞ்சம் திக்காக வந்துச்சு. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு பக்கத்தில் ஒரு பேன் வச்சுக்கிட்டு 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். எதுக்குன்னா இந்த முந்திரி தேங்காய் சாண்ட்விச் சின்னதாக கட் பண்ணிச்சுல்ல இந்த தேங்காய், இது வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து போடுறதுக்கு அதுக்கு வச்சுட்டா அது ஃப்ரை பண்ணி சாந்தி. எவ்வளோ நேரம் கொதிக்கணும்? கொஞ்ச நேரம். அப்புறம் என்ன, நம்ம தேங்காய் வந்து மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம். பச்சை தேங்காய் ஆனாலும் சரி. என்கிட்ட கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. பரவாயில்ல, பச்சை தேங்காய் இருந்தால் கூட பச்சை தேங்காய் சூப்பராக இருக்கும். அதுதான் பால் மாதிரி. பால் மாதிரி இருக்கும். இது வந்து காஞ்சி தேங்காய் கொஞ்சோண்டு வந்து போடுறேன். காஞ்சி தேங்காய் ஏலக்காய் வந்து மிக்சியில் போட்டுருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுடுறேன். நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்ன, திக்காக வரதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் மாவு வந்து இந்த மாதிரி கலக்கி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஊற்றுடுறேன். எப்படி ஒரு 2 உருண்டை மாவு வந்து கலக்கி வச்சுருக்கிறேன். ஒன்றும் இல்லை, பாயசம் திக்காக வரத்துக்கு. இப்போ வந்து ஒரு கொதியாக இருக்கிற மாதிரி இருக்கு. நீ டேஸ்ட் பண்ணி பாரு. அது வெள்ளை கலர் வெல்லம் இல்லை, அதனால கொஞ்சம் கலர் வெல்லம் இருக்குது, அது போடுவா. பழைய வெல்லம் இருக்குது. வேணாம், நீ டேஸ்ட் பண்ணு. டேஸ்ட்டு பார்த்துட்டேன், எனக்கு சரியாயிடுச்சான்னு நினைக்கிறேன். ஏன்னா சாப்பிட்டே இருக்கும்போது திகட்டும் இல்லை, அதனால போதும் சாந்தி. ஒரு 2 அதான் மெஷர்மெண்ட் கப்பில் வந்து 2 கப்பு மாவுக்கு 1/2 கிலோ மேலே கம்மியாக போட்டுக்கிட்டா கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம அது ஃப்ரை பண்ணிக்கிட்டோம்ல, அது வந்து இதில் ஆட் பண்ணிடுறோம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். கேஸ் அந்த சூட்லேயே இது வந்துட்டேன். கேஸ் வேஸ்ட் ஆகிடும்ல. ஓகே சாந்தி பாருங்க, என்ன கேஸ் வேஸ்ட் ஆகிடுவன்ட்டு அந்த சூட்லேயே அது ஃப்ரை ஆகிடுவன்ட்டு நல்லா கரெக்டாக ஃப்ரை ஆயிடுச்சு. நான் கிட்ட வந்து காட்டுறேன். சரி போட்டுடு சாந்தி. அதில் ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து ஆட் பண்ணிவிடு. இதோ கரண்டியில் ஊற்றுட்டு அது எடுத்துக்கோ. கடையோடு அப்படியே ஊற்றிடலாம்ல. இதில் வந்து மொத்தமாக ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், கொல்கட்டை பாயசம் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெய் வேணாம். நெய் வேண்டாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா கொல்கட்டை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ வந்து இந்த தேங்காயிலேயே நம்ம ஏலக்காய் கூட போட்டுருந்ததுனால அதில் ஒன்றும் ஆட் பண்ணலை. நமக்கு வந்து கொல்கட்டை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து டிஷ் அவுட் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, போய் நமக்கு சுவையான கொல்கட்டை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. புள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபின்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லா பாயசத்துக்கு மேலே இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ரொம்ப வந்து திகட்டாது, பால் தேவைப்படாது, அதனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. கொல்கட்டை செய்கிறீங்களோ இல்லையோ, இந்த பாயசம் செஞ்சு சாமிக்கு வச்சு சாமி கும்பிடுங்க. ஆமாம், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். சாந்தி சொன்னால் ரைட். நமக்கு இப்போ வந்து கொல்கட்டை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்கலாமா சாந்தி? நான் செஞ்சேன், அதனால் நீ வந்து டேஸ்ட் பாரு. உனக்கு சின்ன பவுலில் வந்து ஊற்றி வச்சுருக்குறேன். ஓ, எனக்கு சூடாக பிடிக்கும். நம்ம மாவு போட்டு இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பத்தாதான் நினச்சா கரெக்டாக இருக்கும். அது சாப்பிட வந்து நமக்கு ஸ்வீட்டாகவே தெரியும். அதனால் வந்து இப்படி போதும். 1/2 கிலோவுக்கு மேலே கம்மியாக போட்டேன் நான். டேஸ்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சுக்கோங்க. புள்ளையார் சதுர்த்தி கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. அதே இந்த மாதிரி வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கப்பா. கொல்கட்டை பாயசம் வந்து புள்ளையார் சதுர்த்திக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பிரசாதம்னு சொல்லுவாங்க இல்லையா விநாயகருக்கு. அதனால் ரொம்ப ஈஸியாகவே ஆகிடும். அதே இன்றைக்கி வீடியோன்னா இதுதான் புள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் கொல்கட்டை பாயசம். அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ பிடிச்சிச்சேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிப்போங்க. ஏன்னா ஒரு புது டிஷ் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல தப்பே இல்லை. அப்படி டச் பண்ணிவிடுங்க. ஆல் அண்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எந்த வீடியோ வச்சு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்றைக்கி வீடியோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நல்ல வீடியோவோட உங்கள் முன்னாடிக்கு வருவோம். பாய்.